உங்கள் சேனல். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்றுக்குன்னே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, கர்ட்டில் ஃபிஷ் போனை வந்து எப்படி நம்ம பஜ்ஜீஸ், ஃபின்ச்சஸ், ஜீப்ரா ஃபின்ச்சஸ், காக்கடைல்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர்ட்ஸ்க்கு நம்ம எப்படி தரது, ஆஃப்ரிக்கன்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர்ட்ஸ்க்கு நம்ம எப்படி தரதுன்னு பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம கட்டில் ஃபிஷ்ஷு. இது வந்து நான் இப்போ இதை பெட் ஷாப்பில் தான் வாங்கினேன். இது வந்து நான் பெட் ஷாப்பில் தான் வாங்கினேன். பாருங்கள், இது குவாலிட்டி பிராண்ட் கட்டில் ஃபிஷ் போனு. இது வந்து நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா 2 பீஸ் 50 ருபீஸ் பெட் ஷாப்லேயே. இது வந்து நீங்கள் பாக்கெட்டாக வாங்கினீங்கன்னா இது வந்து 20 ருபீஸ் தான். நான் 20 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். பாக்கெட்டாக வாங்கினா 20 ருபீஸ் தான். அதுக்கப்புறம் இது எப்படி இதை வந்து நம்ம எப்படி நம்ம இது கேஜில் செட்டப் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட டிஸ்கிரிப்ஷன் வந்து உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு என்னென்ன தேவையானது பார்த்துக்கலாம். இது பேர் கட்டுக்கம்பின்னு சொல்லுவாங்க, இது தேவை உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பவுல் மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து கேஜில் வைக்கிறதுக்கு 2 மெத்தட் இருக்குது, அதுக்காக தான் இந்த பவுல். அதுக்கப்புறம் ஒரு சிசர் எடுத்துக்கோங்க, சிசரு. அதுக்கப்புறம் ஒரு ஊசி எடுத்துக்கோங்க. ஊசியெல்லாம் உங்கள்கிட்ட மைகோதி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கட்டில் ஃபிஷ் போன் இருக்குல்ல, இந்த கட்டில் ஃபிஷ் வந்து பேக்கெட் வந்து பிரிக்கலாம். பேக்கெட் வந்து பிரிச்சாச்சு. பாக்கெட் வந்து பிரிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, கட்டில் ஃபிஷ் போன் இப்படி தான் இருக்கும். இதுதான் கட்டில் ஃபிஷ் போனு. வாசனை கொஞ்சம் இந்த கடல் நாராயணி, இது தமிழில் வந்து கடல் நாராயணன்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ வந்து இந்த ஷெல்லாக இருக்குல்ல, இந்த ஷெல்லை வந்து இப்படி நம்ம உடச்சிடலாம். இந்த ஷெல்லில் தேவையில்லாத ஷெல்லு இதை அப்படி உடச்சிங்க. இது நீங்கள் அப்படியே உடச்சிடலாம். இது உங்களுக்கு விருப்பம் உடச்சிடலாம். அப்படி இது அதுவே உடஞ்சிரும். அப்படி வச்சு நான் வச்சோம்னா அதுவே உடஞ்சிரும். நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். இது வாசனை கொஞ்சம் ஒரு கருவாடு வாசனை அந்த மாதிரி தான் அடிக்கும். ஏன்னா இந்த ஃபிஷ்ஷோட போன் தான். அது கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து உங்களோட ஃபிஷ்ஷுங்கிற இந்த உங்களோட பேர்ட்ஸ் இருக்குல்ல, உங்களோட பேர்ட்ஸு வந்து நீங்கள் அப்படியே வச்சிடலாம். இது எப்படி வைக்கிறதுன்னு பாருங்கள். இப்படி இருக்க வச்சுக்கோங்க. மொத்தம் 2 மெத்தட் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் எப்படின்னா, உங்கள் பேர்ட்ஸுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட கட்டு கம்பி இந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா உங்கள் பேர்ட்ஸுக்கு அப்படியே இந்த மாதிரி பவுலில் வச்சு உங்கள் பேர்ட்ஸுக்கு அப்படியே நீங்கள் வச்சிடலாம். அப்படியே சரி உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் அப்படியே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா இந்த கட்டு கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கட்டு கம்பியை நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒரு நல்லா கட்டு கம்பி இந்த மாதிரி வளைச்சிக்கோங்க. வளைச்சதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய பீஸ் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் எடுத்து உங்கள் சிசரு இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கத்தி இருந்து அப்படி வச்சு இப்படி பண்ணுங்கள். இது கொஞ்சம் அப்படியெல்லாம் கொஞ்சம் லேட்டாகும். அதாவது இப்படி பண்ணிடுங்க. நாங்கள் வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வளைஞ்சிருக்கும். நம்ம இது பண்ணப்போ ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கோங்களா. ஸ்ட்ரெயிட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஊசி எல்லாம் மைகோதி இருக்கும் பாருங்க. இந்த நடுப்பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபஸ்ட்டு இந்த பார்ட்டில் இப்படி பண்ணுங்கள். நான் சொல்கிற மாதிரி கீழே வச்சு பண்ணிக்கோங்க. கீழே வச்சு இதை பாருங்கள், நல்லா பாருங்கள், ஃபோக்கஸ். அதை பாருங்கள் தான் இந்த இடத்துல அப்படிங்க. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து இப்படி உள்ளே குத்த முடியும். அப்படி உள்ளே குத்தி ஓட்ட பண்ணுங்க. அப்படி உள்ளேனா இங்கே பாருங்கள், அந்த இடத்துல பாருங்கள். இந்த இடத்துல ஈஸியாக ஓட்ட போட்டுடலாம். ஓட்ட போட்டு அப்படி லைட் அப்படி எடுங்க. பார்த்தீங்களா, ஓட்டை வச்சு இந்த ஓட்டையில் நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த கட்டுக்கம்பி இருக்குல்ல, இந்த கட்டுக்கம்பி வந்து உள்ளே சொருகிக்கோங்க. இப்படி சொருகிக்கோங்க. சொருனதுக்கப்புறம் இந்த லேஸை லைட்டாக மட்டும் இப்படி சொருகிக்கோங்க. சொருனதுக்கப்புறம் இந்த இடத்த வந்து இப்படி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக இடம் விட்டு கூட இப்படி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை அப்படி வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளோஸ் பண்ணிங்கன்னா இது வந்து அப்படியே நீங்கள் உங்கள் ஃபிஷ் அப்படியே இந்த ஃபிஷ் போன் வந்து உங்கள் கேஜில் வந்து அப்படியே நீங்கள் இப்படி மாட்டுறதாக மாட்டலாம். இல்லை உங்கள் கேஜி சைடில் கூட மாட்டுறதாக மாட்டலாம். அந்த மாதிரி மாட்டலாம். அப்புறம் இன்னொரு மெத்தட் வந்து இந்த பவுலில் வச்சு கூட நீங்கள் வைக்கலாம். சரி, இது எப்படி நம்ம கேஜில் மாட்டுறது நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, நான் அதை வந்து கேஜில் செட்டப் பண்ணிட்டேன். அந்த வீடியோ உங்களுக்கு இதான் அந்த வீடியோ. இதை பாருங்கள், இது நான் கொஞ்சம் நீளமாக இருந்துச்சு, அதனால் சைட்லேயே வச்சுட்டுருக்கலாம். உங்களுக்கு அப்படி கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா இந்த மாதிரி சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சைட்லேயே நீங்கள் அப்படியே இந்த மாதிரி சைடில் வச்சு சைடில் கட்டி தொங்க விட்டுக்கலாம், இல்லை உங்கள் விசு தொங்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்படி பிடிக்கலைன்னா இந்த மாதிரி மேலே வந்து இப்படி கேஜ் உங்கள் பேர்டு வந்து எந்த ஸ்டிக்கில் அதிகம் உட்காருதுன்னு பாருங்கள். இல்லைனா உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஸ்டிக்கு கூட வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மேல் ஸ்டிக்கில் தான் அதிகம் உட்காருது. ஏன்னா நான் வந்து இப்படி வீடியோ எடுக்கிறப்ப அது வேறு பயந்துக்கும், அதனால் மேல் ஸ்டிக்கில் தான் அதிகம் உட்காந்துக்கும். அதனால் நான் மேல் ஸ்டிக்லேயே வச்சுட்டேன். இந்த பாருங்கள், அந்த மேல் ஸ்டிக்கில் இது அப்படி வந்து கட்டினேன், அது வந்து லூஸ் ஆச்சு, அதனால் இப்போ இந்த மேல் ஸ்டிக்கில் வச்சுட்டேன். இந்த மாதிரி நீங்களும் கட்டிக்கோங்க. தான் பாருங்கள், நல்லா காட்டுறேன் பாருங்கள். தான் இந்த மாதிரி இப்படி கட்டிக்கோங்க. கட்டிங்கன்னா உங்கள் கட்டில் போன் ஃபிஷ் நல்லா கட்டிக்குவாங்க. அதுக்கப்புறம் அது எப்பப்போ அதுக்கு தேவையாக இருக்குதோ அது வந்து அப்பப்போ அது வந்து சாப்பிட்டுக்கும். இதை நான் சொல்லலாம், இதுக்கு என்ன டிஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது, இது என்ன யூஸ் அட்வான்டேஜஸ்னால் நம்மளுக்கு இது என்ன தருதுன்னா, நம்ம பேர்ட்ஸுக்கு கால்சியம் சத்தை அதிகம் உண்டாகும். இப்போ உங்கள் எக் நல்லா பொரிஞ்சிருச்சு, அதுலேருந்து நல்லா குஞ்சும் வெளியே வந்துருச்சு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் கால்சியம் சத்து கம்மியாக இருந்தனால சில இதெல்லாம் இறந்து போயிருக்கும், சில இது அப்படியே முட்டையிலே அப்படியே அழுகி போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுலாம் உங்கள் பேர்ட்ஸ் வந்து எக்கு ஹேட்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் பேர்டு வந்து நல்லா கால்சியம் சத்தோட நல்லா ஹெல்த்தியாக நல்லா இது சிக்கா நல்லா வெளியே வரும். நல்லா ஒரு ஹெல்த்தியான சிக்கா உங்களுக்கு நல்லா வெளியே வரும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட யூசேஜ். நான் இன்னொன்று சொல்ல மாட்டேன், இது வந்து நீங்கள் யார் லவ் பேர்ட்ஸ் வளர்த்துறீங்களோ, உங்கள் வீட்டில் எந்தெந்த வீட்டில் யார் லவ் பேர்ட்ஸ் வளர்த்துறீங்களோ, இது கன்ஃபார்மாக இந்த கட்டில் ஃபிஷ் போன் வந்து உங்கள் கேஜில் இருந்தே ஆகணும். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதுதான் உங்களுக்கு நீங்கள் என்ன பேர் வாங்கினாலும் இந்த கட்டில் ஃபிஷ் போன் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது ரொம்ப யூஸேஜ். அதுக்கப்புறம் வந்து நான் இதோட ப்ரைஸ் என்னென்னா 20 rupees. நான் முதல்ல சொல்லுவேன், இதோட ப்ரைஸ் வந்து நான் பாக்கெட்டில் தான் வாங்கினேன் 20 rupees. இதே நீங்கள் தனியாக கடையில் வாங்கினா 50 rupeesக்கு 2 பீஸ் தான் தருவாங்க. பேக்கெட்டில் வாங்கினீங்கன்னா ஒரு சின்ன பீஸ் பெரிய பீஸ்லாம் தருவாங்க.